என்ன நூடுல்ஸ் சாப்பிடணும் அவ்வளோதானே. ஒரு கப் கோதுமைக்கு உப்பு தேவையான அளவு போட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சிக்கணும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுருணும். 2 வெங்காயத்தை எடுத்து நீள நீளமாக கட் பண்ணிட்டு ஒரு கேரட் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி தனியாக வச்சுட்டு அதோட ஒரு குடமிளகாய் எடுத்துக்கிறேன், அதையும் நீள நீளமாக கட் பண்ணிக்கிறேன். 30 நிமிஷம் கழிச்சு முறுக்கு புளியத்தில் ஹோல்ஸ் சின்னதாக இருக்கிறதுல மாவை போட்டு மாவு புளியும் போது ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் இருக்க கோதுமை மாவு தூவி தூவி நல்லா புளிஞ்சிக்கணும். எல்லா மாவையும் புளிஞ்சதுக்கு அப்புறம் அடுப்பில் தண்ணி வச்சிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம புளிஞ்சு வச்ச நூடுல்ஸ் எல்லாத்தையும் இதில் போடணும். 5 to 7 minutes நல்லா வேக விடணும். வேக வச்ச நூடுல்ஸில் இருக்க தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு வானலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு கேரட் கேப்சிகம் எல்லாத்தையும் அதிலே போட்டு நல்லா வதக்கிக்கணும். முட்டையை ஒன்று உடச்சி ஊற்றி அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், பெப்பர் 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 1/4 ஸ்பூன் போட்டு நல்லா கலந்துக்கணும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுக்கிற நூடுல்ஸை கொட்டி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். சூப்பரா இருக்கு.